அஸ்ஸலாமு அலைக்கும், வெல்கம் பேக். இன்றைக்கி பட்டாணி மசாலா பண்ண போகிறோம். ஈவினிங் பண்ணுறதுனால காலையில் ஊற வச்சுட்டேன். இப்போ 8 மணி நேரம் பட்டாணி ஊறணும். நீங்கள் பச்சை பட்டாணி வேணுனாலும் போட்டுக்கலாம். நல்லா ஊறிடணும் பட்டாணி. இப்போ அதில் சமோசா போட்டு தருவாங்க கடையில். ஆனால் எங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கு சிப்ஸ் போட்டு சாப்பிடுவாங்க. நீங்கள் அது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இப்போ குக்கரில் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் கம்மியாக போட்டால் போகிறோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு தாளிச்சுக்கணும். ஒரு சின்ன ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு, ஒரு சின்ன ஸ்பூனில் மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன், மிளகு பொடி போட வேண்டாம், சீரகப்பொடி மட்டும் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா அந்த எண்ணெயில் வதக்கிட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு வந்து அந்த எல்லாம் சேர்ந்து ஒரு திக்குக்காக, அந்த கிரேவி மாதிரி கிடைக்கிறதுக்காக கடலை மாவு போடுறோம். நல்ல கடலை மாவோட பச்சை வாசம் போகிற வதக்கிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. கலந்துட்டு அது இப்போ ஊற வச்ச பட்டாணி நல்லா ஊறிடுச்சு. ஊற வச்ச பட்டாணியும் போட்டு அந்த மசாலாவோட நல்லா கலந்துக்கணும். இப்போ வெங்காயம்லாம் போட்டு நீங்கள் தாளிக்க வேண்டாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு பத்தலான்னா கூட நீங்கள் கடைசியாக போட்டுக்கலாம். இப்போ தேவையான உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு திருப்பி நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா கடலை மாவு போட்டதுனால திக்காகிடும். குக்கர் மூடி ஒரு 5 விசில் விட்டு ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. திருப்பி வந்து ப்ரெஷர் போனதுக்கப்புறம் திறந்து பாருங்கள். வேகலைன்னா திருப்பி கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா பட்டாணி வெந்துருச்சு. இதை நல்லா கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுட்டு அப்புறம் தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றி உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. அது நல்லா கொதிக்கணும் கொஞ்சம். ஏன்னா இப்போ தண்ணி ஊற்றிருக்கலாம், அதனால் கொதிக்கணும். கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளே இங்கே வந்து நான் மாங்காய் இருந்தது, அது தோல் பீல் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லி இலை, கேரட் வந்து துருவி வச்சுருக்கேன். லெமன் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பட்டாணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்ததுக்கப்புறம் ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டு, இந்த அளவு திக்னஸ் இருக்கணும் கிரேவி. இப்போது கட் பண்ணி வச்ச வெங்காயம், மாங்காய், துருவின கேரட், மல்லி இலை போட்டுட்டு, உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து இது கடையில் வாங்கினது தான். இந்த மாதிரி சிப்ஸ் போட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஏன்னா பிள்ளைங்களுக்கு சிப்ஸும் பிடிக்குமா, பட்டாணியோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட் இருக்கும். லெமன் பிழிஞ்சிக்கோங்க. பிழிஞ்சிட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு, பட்டாணி வேக வச்சிட்டோன்னா சாப்பிட்றப்ப இதெல்லாம் நம்ம போட்டு கொடுத்துக்கலாம். எல்லாத்தையும் கலந்துட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.